வெல்கம் டு பன்னி டாடிஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை பொன்மேனிலேருந்து ஒரு ஃபாலோவர் வந்து கேஜ் கேட்டிருக்காரு. இவங்க வந்து காக்டெயில் வளர்க்குறாங்களாம். ஸோ அதுக்காக கேஜ் வேணும்னு கேட்டிருக்காங்க. என்னென்னா 2 டோர் வேணும். ஒரு பெரிய டோர் வந்து எதுக்காகனா காக்டெயிலுக்கான அந்த ப்ரீடிங் பாக்ஸ் உள்ள வைக்கிறதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக ஒரு பெரிய டோர் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டோர் மூலமாக அவங்க பாக்ஸை வச்சுக்கலாம், எதாவது பாக்ஸை க்ளீன் பண்ணோம்னாலும் எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக இந்த பெரிய டோரு. இதிலே பார்த்திங்கன்னா செகண்டரியாக வந்து சின்ன டோர் பின் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சின்ன டோரு நார்மலாக நம்ம வந்து அதுக்கு சாப்பாடு தேனா வைக்கிறது, ஃபுட்டு வைக்கிறதுக்காகவோ இல்லை வாட்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக அதுக்காக யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம 2 சைடுமே 2 இந்த மாதிரி டபுள் டோர் வச்சு நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி சைஸு அந்த மாதிரி மாடல் சொன்னிங்கன்னா அதுக்கேற்றாப்புல நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.